பச்சை மண், சுட்ட மண். நிலம் உயிர் தருகிறது. நிலம் வாழ்வதற்கு இடமும் தருகிறது. அதே நிலம் சுவையும் தருகிறது. மண்ணெடுக்க அலைந்து திரிவான் குயவன். தன் கைப்பட்டு அழகு பெறும் மண்ணதனை தேடியெடுத்து தண்ணீர் ஊற்றி கையால் பிசைந்து காலால் உலக்கி அதனோடு பேசி அவன் படைக்கும் திறன் கண்டு வியந்து நிற்பார். பச்சை மண்ணெடுத்து அதில் உயிர் கலந்து பிசைந்து கைவினை பொருளாக்கி எம் வாழ்வில் கலந்து விடுகின்ற அற்புத பணியை செய்கின்றவர்கள் குயவர்கள். 20 வருஷமா இந்த மட்பாண்ட தொழில் செய்து மேற்கொண்டு வருகிறோம். குயவன் சொற்கேட்டு பதமான அந்த மண்ணும் அழகாக உருவம் பெறுகின்றன. எத்தனை அழகு அது! அவன் கைப்பட்டதும் சட்டியாய், கூசாவாய், பானையாய், சிட்டியாய் மாறி நிற்கும் விந்தைகள் தான் எத்தனை எத்தனை. முந்தைய காலத்தை விட இப்போ நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டே போகுது. என்னென்னு சொல்லிச்சேன்னா, தொழில் படிப்பு விஷயத்தில் வந்தோடனே இந்த தொழிலை கையை விட்டுட்டு இந்த சட்டிப்பான வேலை தானேன்ட்டு அவை அந்த பிள்ளைகளை பெரிய இடங்களுக்கு வந்து வெளிநாடு அங்கே இங்கேன்னு தொழில் மெல்ல மெல்லமாக இந்த எங்களுடைய சட்டிப்பானை செய்கிறார்கள் குறைஞ்சு கொண்டே போயினான். பச்சை மண்ணில் தான் படைத்த உருவத்தை சூளையிலிட்டு சுட்ட மண்ணாக்குவான் அந்த குயவன். பச்சை மண்ணை சுட்ட மண்ணாக்கும் அற்புத மனிதர்களாம் குயவர்கள். தொழிலை வந்து இன்னும் ஊக்குவிச்சு இதுக்கு இன்னும் ஒரு 2வது ஆளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவையே ஊக்குவிக்கணும். நாங்கள் ஊக்குவிச்சா தான் இந்த தொழிலை இன்னும் முன்னெடுத்து செல்லலாம். புது கதிரெடுத்து புது பானையில் பொங்குவதில் ஆரம்பமாகிறது எங்கள் ஒவ்வொரு வருடமும். நாட்சரக்கெடுத்து புது சட்டியில் பால் காய்ச்சுவதோடு புது தம்பதிகள் வாழ்வு ஆரம்பமாகிறது. மட்பாண்டங்கள் வருடத்தை தொடக்கி வைக்கின்றன, வாழ்க்கையை ஆரம்பித்து வைக்கின்றன. இறுதி வரை இடுகாட்டில் கொல்லிக்குடமாகவும் கொல்லி சட்டியாகவும் கூடவே வருகின்றன. கொல்லி பானை என்றால் நான் கொல்லிக்கு வந்து மண்பானையைத்தான் உண்மையிலே பாவிக்கலாம். எவ்வளவு காலம் சென்றாலும் கொல்லிப்பானை வந்து மண்ணில் தான் அலுமினியத்திலே இதிலேயே கொண்டே கொத்தையிலாது. கொல்லி சட்டியும் அப்படித்தான். அதே மாதிரி இப்போ அந்த ஆடி அமாவாசை விரதங்கள்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு குறைஞ்சது ஒரு இஞ்சி யாழ்ப்பாணத்தில் ஒரு 5 லட்சம் சட்டி கிட்ட விற்கக்கூடிய மாதிரி இருக்கு. பச்சை மண்ணை சுட்ட மண்ணாக்கும் கலைஞனின் படைப்பின் பேறுதான் மட்பாண்டம்.